மச்சான் வண்டி கூட வண்டியா? தெரியும்டா எப்பா உன் வண்டி உன் பொண்டாட்டி மாதிரி தான். ஒரு அர்ஜென்ட் மச்சான் குடுறா, ஒரு 1 ஹவர்ல கொடுத்துட்றேன். டேய் இல்லடா. டேய் என்னடா அர்ஜென்ட்னு கேட்டா கூட கொடுக்க மாட்டேற. நீ நீ ரகுவுக்கு கால் பண்ணி கேளு, அவன் தருவான். அவன்லாம் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிருக்கான்டா, அவன் வர காயெல்லாம் உண்டா. இப்போ போனடா, ஒரு எமர்ஜென்சிடா. டேய் இங்க இவ்வளோ வண்டி இருக்குல்லடா, எதுக்கு என் வண்டி மட்டும் கேட்குற? டேய் அவனுங்களாம் யாருன்னு எனக்கு தெரியாதுடா, நீ தானடா என் ஃப்ரெண்டு. சரி இரு, நான் உனக்கு பைக் டாக்ஸி புக் பண்ணி தரேன். அதெல்லாம் புக் பண்ண டைம் இருந்தால் நான் பண்ணிக்க மாட்டேன் மச்சான், அர்ஜென்ட்ரா. அதனால தான்டா கேட்குறேன். கூட்டுறா, போயிட்டு வந்து ஒரு 1 ஹவர்ல கொடுத்துறேன். சரி நீ எங்கன்னு சொல்லு, நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன். உனக்கு எதிராக தேவையில்லாத வேலை நான் பாத்துக்கிறேன்டா. ஒரு வண்டி அர்ஜென்ட்னு கேட்டா கூட கொடுக்க மாட்டியாடா, ஒரு 1 ஹவர் கேட்டா கூட கொடுக்க மாட்டியாடா. அவ்வளோ கூட நம்பிக்கை இல்லைடா மேல. அப்படின்னா கொள்கை ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒன்று ஹெல்ப் பண்றதுக்கு தானடா ஒருத்தன். சரிடா எப்பா நான் நந்தே போய்க்கிறேன்டா. ஆனா இப்படிலாம் இருக்காதீங்கடா செல்ஃபிஷா. டேய் 1 ஹவர்ல வந்துருவல்ல? 1 ஹவருக்கு மேல 1 நிமிஷம் ஆனா கூட என்னன்னு கேளு மச்சான். பசங்கிட்ட யார்கிட்டும் சொல்லாதடா, அப்புறம் அவங்களும் வண்டி கேட்பாங்க. சொல்ல மாட்டேன், குட்ரா அவரு. ஃபோன் பண்ண எடுத்துன்னு சொல்ல மாட்டேங்கிறான். இது வேற. டேய் எங்கடா போய் தொலைஞ்ச? ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியா நீனு? மச்சான் ஃபோன் புக்கு, இது வண்டி புக் எங்க இருக்குது? டேய் 1 மணி நேரத்துல வந்துருன்னு சொன்னா இப்ப வண்டி புக்கு கேட்டுட்டு இருக்க? அது இந்த வண்டி மாடல் நல்லா இருக்கா மச்சான், சாரி ரொம்ப பிடிச்சி போச்சான், அதான் புக்கை பார்க்கணும்னு கேக்குறாரு. வண்டி சேர்த்து சொல்லுங்க. டேய் நாளைக்கு வந்து வண்டி புக் காமிச்சு டைம் கேட்டு வண்டி எடுத்து போ. சார் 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 ஃப்ரெண்டு வண்டி சார். சார் மச்சான் அர்ஜென்ட்ரா, இன்னும் 1 ஹவர் தான்டா இருக்கு. செல்ஃபிஷா எமர்ஜென்சிடா. அர்ஜென்ட்ரா, இன்னும் 1 ஹவர் தான்டா இருக்கு. செல்ஃபிஷா மச்சான் எமர்ஜென்சிடா.